तमहं भजामि। यस्मिन्द्ररूपम् अथ व्यनेन्द्रम् अहो स्वकर्मा बन्धानुरूपं फलभाजनम् आतनोति कर्माणि निर्दहति किन्तु च भक्तिभाजां गोविन्दमादिपुरुषं तमहं भजामि। यस्त्विन्द्रगोपम् अथ वेन्द्रम् अहो स्वकर्मा बन्धानुरूपफलभाजनम् आपनोति कर्माणि निर्दहति किन्तु च भक्तिभाजां गोविन्दमादिपुरुषं तमहं भजामि। हरे कृष्णा மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. மீட்டிங் அம்மே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம் மாதாஜி. நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. நமஸ்கார் நமஸ்காரம் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க ஹரே ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நமஸ்காரங்கள், வந்தனங்கள், வணக்கங்கள், பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜாயமுதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய சக்ஷுரோன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वापदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषाभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा இல்லையா மாதாஜி? நேத்திக்கு வரவே இல்லை 8 o'clock. நேத்தா மாதாஜி? நேத்து ஈவினிங் கிளாஸஸ் எல்லாமே சஸ்பெண்ட் மாதாஜி. இல்ல நான் இந்த சைத்தன்யாவோட ஸ்பெஷல் கிளாஸ் 8 மணிக்கு மாதாஜி. 1/2 hour கிளாஸ். 8 மணிக்கு அபிஷேகமே முடியல மாதாஜி. 8:30 மணிக்கு தான் முடிஞ்சது. அதுக்கப்புறம் உஷா மாதாஜி எடுத்தாங்க. ஐ திங்க் ஒரு 5 8 அது முடிஞ்ச உடனே எடுத்தாங்க. ஓ அப்படியா? ஆமா மாதாஜி எடுத்தாங்க. ஐ திங்க் லைவ் யூடியூப் பண்ணிருப்பாங்க. யூடியூப்ல இருக்கா மாதாஜி? நீங்களே ஏன் அபிஷேகத்துக்கு இல்ல? நீங்க நிறைய பேரு ஐ திங்க் அபிஷேகம் எல்லாம் பார்த்தோம். மணி எல்லாம் பார்த்தோம். ஆனா டெலிகாஸ்ட் வந்து கொஞ்சம் முதல்ல ப்ரோகிராம் எல்லாம் பார்த்தோம். டான்ஸ் இருந்தது. குச்சிப்புடி டான்ஸ் மாதிரி இருந்தது. சைத்தன்ய டிராமாவும் என்னமோ மாத்தாது. லாங்குவேஜ் சரியா புரியல மாத்தாது. டிராமா இருந்தது, டான்ஸ் இருந்தது. நானும் டிராமால நானும் பார்த்தேன். என்னன்னா ஆபீஸ்ல மீட்டிங் வேற போயின்றதுனால மியூட்ல வச்சுட்டு பாத்துட்டு இருந்தேன் நானு. அதனால சரியா கேட்கல மாதாஜி.
ஓகே ஓகே, எனக்கு லாங்குவேஜ் புரியும். ஆனா ஒரே நிமிஷம். ஆனா எனக்கு வந்து மியூட்ல வச்சு கேட்க முடியாத ஒரு சுச்சுவேஷன். ஈவினிங் மீட்டிங் வந்து குழந்தைய என்ன மாதாஜி, அந்த குழந்தை என்ன மாதாஜி, எல்லாரும் அவர்தான் இவரா மாதாஜி, சைத்தன்யரா மாதாஜி? சரி, எனக்கு நான் ஃபுல் டிராமாவே மியூட்ல தான் இருந்தேன். அதனால என்ன டிராமால கலந்துட்டு இருந்தேன். ஸோ மீட்டிங் வேற, அதனால மீட்டிங் வேற இருந்ததுனால எனக்கு கலந்துக்கவும், அதாவது ஆக்டிவா பார்ட்டிசிபேட் பண்ண முடியாம போயிடுச்சு. 6:30க்கு ஒரு டிராமா இருந்தது ஆக்சுவலி, அதுலயும் என்னால முடியல. அபிஷேகம் வரைக்குமே எனக்கு நிறைய ஆக்சுவலி இன்ஃபேக்ட் நான் லோக்கல் டெம்பிளுக்கு இங்கேயே போகணும்னு நினைச்சேன். ஸோ அதுவும் என்னால போக முடியாம ஆயிடுச்சு நேற்று. ஸோ டோட்டலி ஹெல்ட் அப் வித் சம் ஒர்க்ஸ். அதுவும் ஈவினிங்ல தான் நிறைய ஒர்க் பைல் அப் ஆயிடுச்சு. ஈவினிங் தான் நான் ஃப்ரீயா இருப்பேன்னு நினைச்சேன், அதுவும் முடியல. ஓகே, வீட்டுல உட்காந்துட்டு அது ஒன்றும் பார்க்க வேண்டியதாயிடுச்சு. ஓகே, நோ இஷ்யூஸ். எங்க இருந்தாலும் பகவானுடைய சேவை. யூடியூப்ல பார்க்கலாம். சிங்கார செல்வம் பிரபு வந்திருந்தாரு பரம்பூர் கோயிலுக்கு. ஓகே ஓகே, ஃபைன் ஃபைன். ஆக்சுவலி அவரும் வந்து இந்த அவருடைய இது அனுப்பியிருந்தாரு. எனக்கு கால் பண்ணாரு. நான் ரொம்ப பிஸியா இருந்தேன், மத்தியானத்துக்கு மேலதான் பிஸியா இருந்தேன். நல்ல சரி, ஓகே ஃபைன். அவரதும் பாக்குறேன் நானு. ஸோ அவரு அதுக்கப்புறம் இப்போ இவங்க யாரு மாலதி மாதாஜி கேட்டிருந்தாங்க. ஸோ நீங்க எல்லாருமே இப்போ ஒரு ஃபார்ம் வரும், மோகன்தாஸ் பிரபு வந்து அனுப்புவாரு. ஸோ அந்த இடத்துல யாரெல்லாம் கிட்ட கிட்ட இருக்கீங்களோ எல்லாருமே டிக்கெட்ஸ் வந்து வரவங்க வந்து பிரயாணிக்கிறவங்க வந்து ஒரு குரூப்பா பண்ணி நீங்க புக் பண்ணிக்கோங்க. ஸோ தட் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து தெரிஞ்சவங்களா இருந்தீங்கன்னாக்கா ஈஸியா இருக்கும். ஓகே, ஸோ ரத்த யாத்திரைக்கு நம்ம எல்லாருமே இஸ்கான் மங்களூருக்கு போகலாம். ஓகே, ஜூலை 6 அங்க இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. ஜூலை 7 ரத்த யாத்திரை முடிஞ்ச பிறகு ஜூலை 8 உங்களுடைய கன்வீனியன்ட் எப்படியோ ஒன் டே இருந்துட்டு கூட நீங்க வரலாம். 8th இல்ல 9th வரல கூட இருந்து சேவை பண்ணிட்டு வாங்க, அது உங்களுடைய விருப்பம். ஓகே, சப் டு ஆல். ஆனா குரூப்பா இருந்துட்டு வாங்க, ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் உங்களுக்கு லாங்குவேஜும் ப்ராப்ளம் இல்லையா? அதனால வந்து பி இன் த குரூப்ஸ் ஸோ தட் உங்களுக்கு புரியறதுக்கு உங்களுக்கு வந்து ஈஸியா இருக்கும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சிங்காரம் செல்வம் பிரபு கிட்ட பேசிக்கோங்க. மோஸ்ட்லி அவர் ஏதாவது கோஆர்டினேட் பண்ணி உங்களுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ற முடிஞ்சா. ஸோ ப்ளீஸ் டேக் தட் லீட். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஜெய ராத மாதவ பிஹாரி குஞ்ச பிஹாரி. ஜய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜய கோபி ஜனவல்லபா ஜய கோபி ஜனவல்லபா ஜய கோபி ஜனவல்லபா கிரிவரதா. ஜய கோபி ஜனவல்லபா யசோத யசோதநந்தன பிரஜன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யமுன தீரா வனசாரி நதீரா யமுன தீரா வரசாரி யமுன தீரா வனசாரி. ஜய ராத மாதவ ஜய ராதா மாதவ
ஜய ராத மாதவ குஞ்சம் ஜெய ராதா மாதவ ஜய கோபி ஜனவல்லபா ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி ஜய கோபி ஜனவல்லபா ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யமுன தீராவனசாரி யமுன தீராவனசாரி யமுன தீராவனசாரி யமுன தீராவனசாரி ஜய ராத மாதவ ஜய ராதா மாதவ ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண மாதாஜி ஹரே கிருஷ்ண மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். ஒரே சத்தமா இருக்கு மாதாஜி, ஒரே சத்தமா இருக்கு. எஸ் எஸ், பேக்ரவுண்ட் நாய்ஸ் இஸ் மோர். எல்லாருமே அன்மியூட்ல இருந்து பாடும்பொழுது உங்க பேக்ரவுண்ட்ல நாய்ஸ் இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு பாடுங்க. எனக்கும் டெய்லி உங்களுக்கு சொல்றதுக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கு. ஹரே கிருஷ்ணா, டேக் கேர் ஆஃப். ஹரே கிருஷ்ணா, டேக் கேர் ஆஃப் யுவர் பேக்ரவுண்ட் நாய்ஸஸ். நம்ம எல்லாம் வயசுல பெரியவங்க, அதனால நம்ம பேசுறது அடுத்தவங்களுக்கு கேட்கணும்னா ஃபர்ஸ்ட் நம்ம பேக்ரவுண்ட் நாய்ஸ் இல்லாம பாத்துக்கணும். ஸோ அவ்வாறு பார்த்துட்டோம்னா ஈஸியா இருக்கு. ஓகே, நேத்து இந்த பதம் 26 வாசிச்சோம் இல்லையா? அதை இன்னும் நானு முடிக்கல. அதனுடைய வியாக்கியானத்தை நம்ம ஒரு படிச்சிடலாம் மீண்டும் இல்லையா? வக்ஷோதிவாசம் ரூபக்ஷ்யஹ மகாவிபூதே பும்சா மனோநயன மாததானம் கண்டம் ஷ கௌஸ்துபமணேரதிபூஷணார்த்தம் புரியான் மனஷ்ய இலலோக நமஸ்கிருதஸ்ய. அதாவது வக்ஷ மார்பு, அதிவாசம் இருப்பிடம், ருஷபஷ்ய
பரமபுருஷ பகவானின் மகா விபூதே, அதாவது விபூதிகள்லே மகா விபூதி எதுன்னா தாயார் தான் இல்லையா. அதாவது வைபவங்கள்லே பகவானுக்கு மிகப்பெரிய வைபவம் தன்னுடைய அந்தரங்க சக்தியாக இருக்கக்கூடிய தாயார் தான். அது ராதையா கிருஷ்ணரா இருந்தா ராதை, நாராயணரா இருந்தா மகாலட்சுமி. ஓகே. பும்சாம் மனிதர்களின் மனதிற்கு, நயன கண்களுக்கு, நிவிருதிம் தத்துவ இன்பம், ஆததானம் அருளுதல், கண்டம் கழுத்து, கூட கௌஸ்துபமணியின் அதிபூஷண அர்த்தம் அழகை மேம்படுத்துவது, புரியார் அவர் தியானிக்க வேண்டும், மனதில் அகிலலோக முழு அண்டத்தால் நமஸ்கிருத்திய வழிபடப்படுபவர். அகிலலோக அதாவது பகவானுக்கு அகிலலோக நாயகன் என்ற இன்னொரு நாமமும் உண்டு இல்லையா. சோ எல்லாவற்றையும் ஆளக்கூடியவர். சோ அந்த நகைகள் எல்லாம் பகவான் மீது கௌஸ்துபமணியை பார்ப்பதற்கு மிக அழகாக இருக்குமாம். ஆனா அது பகவானுடைய திருமேனியில் இருக்கும் பொழுது அந்த கௌஸ்துபமணிக்கே அதாவது இன்னும் மெருகூட்டுவதை போன்று இருந்தது. அதாவது பகவானுடைய அந்த ரூபத்தினுடைய மேன்மையை இந்த இடத்துல ரொம்ப அழகாக சித்தரிக்கப்படுகிறது. சோ யோகி எவ்வாறெல்லாம் பகவானை எண்ணிக்கொண்டு தியான பயிற்சி செய்யணும்ன்றதுதான் நாம் இன்னும் படிச்சுட்டே வரோம் இல்லையா. சோ மகாலட்சுமி தேவியின் உறைவிடம் ஆகிய பரமபுருஷ பகவானின் மார்பை தியானிக்க வேண்டும். ஒவ்வொரு அங்கமாக, இப்ப வயிறு ஆயிற்று, நெக்ஸ்ட் மார்பு இல்லையா. சோ தியானிக்க வேண்டும். பகவானின் மார்பு மனதிற்கான உன்னதமான இன்பத்தின் மூலமாகும். சோ மனசுக்கு அதாவது பிளஷர் பொட்டன்சி கொடுக்கறது எதுன்னா நம்ம இறைவனுடைய அந்த அதாவது மார்பு பகுதி மனம் இல்லையா. மனதிற்கு பகவானுடைய ரூபத்தை நம்ம ஒரு படியா நம்ம பார்த்துட்டே வரும் பொழுது இந்த இடத்துல அவர் அணிந்திருக்கக்கூடிய மாலைகள் மற்றும் நகை அலங்கார பொருட்கள் எல்லாமே அந்த அலங்கார பொருட்களோடு பகவானை சேவிக்கும் பொழுது நமக்கு பேரானந்தத்தை கொடுக்கிறது இல்லையா. மனதிற்கு இன்பத்தை நல்கிறது. இதுதான் ஹையஸ்டான இன்பம். அதுதான் சோ கண்களுக்கான அதை பார்க்கும் பொழுது கண்கொள்ளா காட்சி இல்லையா. சோ நம்ம திருப்பதி பெருமாளை ஒரு 5 நிமிஷம் விட்டா அங்கே நின்று சேவிப்போமா? சேவிக்க மாட்டோமா? கண்டிப்பா சேவிப்போம் இல்லையா. அந்த அழகான பட்டாடை, அந்த வஸ்திரம் பகவானுக்கு சூட்டப்பட்டிருக்கக்கூடிய விதம், அழகான அதாவது மாலைகள் இல்லையா. தாமரை மாலை, அடுத்து துளசி மாலை இல்லையா. நகைகள், வஜ்ர வைடூரியங்கள் எல்லாமே, பகவானுடைய கரங்கள், கால்கள் இல்லையா, கழுத்து பகுதி, மகுடம், இது எல்லாமே நம்ம பார்க்கும் பொழுது இன்னும் ஒரு 10 நிமிஷம் அங்கே நின்று சேவிக்கணும்ன்ற ஆசை நமக்கு வரும் இல்லையா. சோ அவ்வளவு அற்புதமான அலங்காரத்தோட பகவானுடைய அந்த நகைகள் எல்லாம், இந்த அலங்காரம் எல்லாமே பகவானுடைய திருமேனிக்கு பாத்தீங்கன்னாக்கா அவையே மிகவும் அழகானது. ஆனால் அவை இன்னும் அழகாக காட்சி தருப்பது இறைவனுடைய திருமேனியால் தான் என்பதை இந்த இடத்துல வர்ணிக்கப்படுகிறது. அவ்வாறே ஒரு யோகி பகவானுடைய ரூபத்தை எண்ணிக்கொண்டு அவன் தியான பயிற்சியில ஈடுபட வேண்டும் என்று இந்த இடத்துல மீண்டும் பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. சோ பகவானுடைய கழுத்து, அவருடைய மார்பில் தொங்கும் கௌஸ்துபமணியின் அழகை படுத்தப்பட்டுள்ளது. சோ பகவானில் பல்வேறு சக்திகள் இல்லையா. அதாவது குணாவதாரங்கள்ல பார்க்கும் பொழுது படைத்தல், காத்தல், அழித்தல் என்பது உண்டு இல்லையா. எல்லாமே அவருடைய விரிவகங்கள் வேலை செய்கின்ற உபனிஷத்தில் கூறப்படுகிறது. இந்த எண்ணி பார்க்க இயலாத விதவிதமான சக்திகள் பகவானுக்குள்ள இருக்கிறது. அந்தரங்க சக்தி, வெளிப்புறமாக அவருடைய பகிரங்க சக்தி, இரண்டுக்கும் இடைப்பட்ட மனிதர்கள் என்ற நிலையில நமக்கு ததாசக்தி, இப்படி இந்த 3 விதமான ஆற்றல்களும் இந்த பிரபஞ்சத்தை இயக்கி கொண்டிருக்கிறது. இதற்கு எல்லாவற்றுக்கும் மூல காரணம் யார்? எல்லாம் வல்ல இறைவன். மக்கள் பொதுவாக கூறுவது போல பகவான் சர்வ வல்லமை, ஆம்னிசியன்ட் இல்லையா, பொருந்தியவர். அந்த வீரம் பகவானின் தெய்வீக வடிவின் மார்பில் அமைந்திருக்கும் இல்லையா. நெஞ்சுரம் என்று நாமளே சொல்றோம் பௌதிகத்துல இல்லையா. சோ ஒரு வீரன் போருக்கு சென்றால் அவனுக்கு மனதில் தைரியம் இருக்கணும், எதையுமே எதிர்கொள்ளக்கூடிய. அது மாதிரி பகவானுக்கும் அந்த வீரம் என்பது தன்னுடைய ஹிருதயத்தில் அவரும் பொறுத்திருக்கார். எல்லா சக்திகளின் சேமிப்பிடமான மகாலட்சுமியால் குறித்து காட்டப்படுகிறது இல்லையா. அந்த அந்தரங்க சக்தியினுடைய ரூபமாக தாயார் சொல்லப்படுகிறது. எப்பொழுதுமே அதுதான். தெய்வீக வடிவான பகவானது மார்பை முழுவதும் எண்ணி
தியானம் செய்யும் யோகி யோக முறையின் 8 முழுமைகளை கொண்ட பற்பல உலகியல் சக்திகளை பெற முடியும். அஷ்டமகா சித்தி இல்லையா, அஷ்ட சித்திகளை அவர்கள் அனிமா லகிமா இது எல்லாமே வந்து அவர்கள் அடைய பெறுகிறார்கள். பகவானுடைய கழுத்து அழகு கௌஸ்துபமணியால் அழகு பெறுவதை விட, அதாவது கௌஸ்துபமணியால் வந்து அவருடைய ரூபம் அழகு பெறுவது கிடையாது. அவருடைய ரூபத்தால் கௌஸ்துபமணி வந்து இருக்கிறதுனால நமக்கு வந்து அழகாக தோன்றுகிறார், அவ்வளவுதான். சோ அங்கே அதாவது முக்கியத்துவம் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? பகவானுடைய திரு ரூபத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கு, கௌஸ்துபமணி கிடையாது. கௌஸ்துபமணியே ரொம்ப பார்ப்பதற்கு அழகாக இருக்குமாம். சோ அதை விட இன்னும் அழகானவராக இருப்பவர் யாரு? எல்லா அழகுக்குமே உரிமையாளராக இருக்கக்கூடியவர் எம்பெருமான். சோ அதனால அவருடைய அழகை நம்ம பார்த்து நம்ம வந்து மெய்சிலிருத்த, அதற்காகத்தான் இந்த கண்களே படைக்கப்பட்டிருக்கு. அந்த மணியே மிக அழகு பெறுகிறது என்றால் அப்படின்னா கௌஸ்துப மணி வந்து இன்னும் அழகாக காட்சி தரும். பகவானுடைய திருமேனியில் அது உறைந்திருப்பதால் அது பெறுகிறது. ஏனென்றால் அது பகவானின் கழுத்தில் அமைந்துள்ளது. அதனால் ஒரு யோகி பகவானின் கழுத்தை நோக்கி தியானம் செய்யும்படி பரிந்துரைக்கப்படுகிறார். பகவானின் தெய்வீகமான வடிவம் ஒன்று மனதில் தியானிக்கப்படலாம், அல்லது கோவிலில் சிலை வடிவில் அமைந்து ஒவ்வொருவருமே ஆழ்ந்து தியானிக்கும்படி அலங்கரிக்கவும் படலாம். அதாவது ஒண்ணு யோக நிலையில வந்து பாதம்ல உச்சி வரை வந்து யோக பயிற்சியில வந்து ஈடுபட்டு ஒரு யோகியானவர் வந்து ஒவ்வொரு அங்கமும் பகவானை உடைய அங்கமை எண்ணிக்கொண்டு அவர் தியான பயிற்சி ஈடுபடலாம். இல்ல கோவில்ல இருக்கக்கூடிய அர்ச்ச விக்கிரக ரூபத்தை எண்ணிக்கொண்டும் வந்து தியான பயிற்சிகள் செய்யக்கூடியவர்களும் உண்டு. அப்படின்னா இவர் யோகி அல்ல, ஒரு சாதாரண எந்த வடிவம் எந்த நிலையில் இருந்தாலும் அது தியானம் தான், பகவானை எண்ணிக்கொண்டு இல்லையா. சோ அந்த அலங்காரத்தை, அதனால் கோவில் மீது தியானிப்பவர்களுக்கு அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த சென்டென்ஸ் எப்படி முடியணும்னா, பாதி சென்டென்ஸ் தான் வந்திருக்கு. இந்த இடத்துல பார்க்கும்போது it is stated herein that the beauty of the neck of the Lord enhances the beauty of Kaustubha gem rather than vice versa. பகவானால் தான் அந்த கௌஸ்துபமணிக்கு வந்து அழகு என்பது அதிகரிக்கிறது இல்லையா. வெறுமனே இருக்கும்பொழுது இருக்கக்கூடிய அழகை விட பகவானுடைய திருமேனியில் வந்து அது இருக்கும் பொழுது இன்னும் அழகாக காட்சி தருகிறது. The gem itself becomes more beautiful because it is situated on the neck of the Lord இல்லையா. யோகி therefore recommended to meditate upon the Lord's neck. பகவானுடைய கழுத்தை வந்து அதாவது எண்ணிக்கொண்டு தியான பயிற்சியில் அவன் ஈடுபட வேண்டும் என்று பரிந்துரைக்கப்படுகிறது. பகவானுடைய தெய்வீகமான ரூபம் வந்து அதாவது தியான பயிற்சியில நம்ம வந்து ஈடுபடுத்த முடியும். இல்லைன்னா நம்ம வந்து கோயில்ல இருக்கக்கூடிய விக்கிரக வழிபாடையும் விக்கிரகத்தையும் மனதில் நினைத்து கொண்டு நாம தியான பயிற்சி செய்ய முடியும். சோ இவ்வாறாக படிப்படியாக நாம வந்து தியானம் செய்யலாம், இல்லைன்னா விக்கிரக ரூபத்தில இருந்து தியானம் செய்யலாம். ஸோ மேலும் இன் சச் எ வே தட் எவ்ரி ஒன் கேன் கண்டம்ப்ளேட். அதாவது கண்டம்ப்ளேட்னா நம்ம வந்து திங்க் பண்ணிட்டே போறது. கண்டம்ப்ளேஷன்னா அதாவது மனசுலயே வந்து ஒன்றின் மீது நம்ம மனசை வந்து எடுத்து செல்லுதல். டெம்பிள் வர்ஷிப் இஸ் therefore meant for persons who are not so advanced that they can meditate upon the Lord. அதாவது கோயில் வழிபாடு யாருக்கு வந்து பரிந்துரைக்கப்படுகிறது என்றால், பக்தியில வந்து அவங்களால வந்து பக்குவமான முறையில் வந்து செயல்படுத்த முடியாதவர்களுக்கு வந்து கோயில் வழிபாடு வந்து பரிந்துரைக்கப்படுகிறது. அப்படின்னா இந்த உலகத்துல 95% 96% வந்து கோயில் வழிபாடு தான் ரெக்கமெண்டேஷன் பண்றோம். 4% தான் அந்த சித்த நிலை அடைந்தவர்களுக்கு வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அவங்க வந்து கோயில இந்த உடல்லையே வந்து அவங்க வந்து கோயில் ஆக்கி விடுவார்கள். ஹிருதயத்துல பரமாத்மாவை நிறுத்தி பக்தி தொண்டில் ஈடுபடுவார்கள். அவங்க பிரத்யேகமா போய் கோயில்ல போயிட்டு மீண்டும் பகவானை தரிசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தரிசித்தால் ஒன்றும் தவறு கிடையாது, ஆனா அவங்களுக்கு அந்த அவசியம் ஏற்படாது. ஆனா கனிஷ்ட அதிகாரி நிலையில இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த கனிஷ்ட மற்றும் மத்தியம் அதிகாரி 2 பேருக்குமே வந்து இது தேவை. மேலும் the advantage position of the yogi is that he can sit anywhere in a solitary place and meditate upon the form of the Lord. So ஒரு யோகிக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு இது என்னன்னாக்கா, அவனுக்கு ஒரு நன்மை பயக்கக்கூடிய ஒரு செயல் என்னன்னா, அவன் எங்க வேணாலும் தனிமையான இடத்துல உட்கார்ந்து பகவானுடைய ரூபத்தை வந்து
தரிசிக்க முடியும். மேலும் வந்து அவர் வந்து அதை வந்து பகவானை தரிசனத்தை பெறுவதற்கான மார்க்கத்தையும் சாதனை பண்ண முடியும் இல்லையா? அதுவும் ரொம்ப முக்கியம். சாதனை பண்ணாம பகவான் வந்து கண்டிப்பா தரிசனிக்க மாட்டாரு. மேலும் the less advanced person, however, has to go to temple. As long as he does not go to temple, he is unable to see the form of the Lord. குறைவான இந்த பௌதீகத்திலேயே லயித்திருப்பவர்கள், மேலும் வந்து குறையான இந்த ரொம்பவே கம்மியா வந்து அவங்களுடைய கண்ட்ரிபியூஷன் ஆன்மீகத்துல, அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து என்ன பரிந்துரைக்கப்படுகிறது? கோயில் வழிபாட்டு முறைதான் பரிந்துரைக்கப்படுகிறது. அவ்வாறு கோயில் வழிபாடு செய்யாமலே போயிட்டா கடைசியில வந்து இந்த தொடர்பையும் அவர்கள் துண்டித்துக் கொள்ள வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அதனால அட்லீஸ்ட் கோயில் வழிபாடு என்பது முக்கியம். அதனாலதான் நம்ம எல்லாருமே இன்னும் அந்த அளவுக்கு பக்குவம் ஆகாதனால நம்ம எல்லாருமே கோயிலுக்கு கண்டிப்பாக செல்ல வேண்டும். மேலும் எய்தர் பை ஹியரிங் இல்லையா, கேட்டல் மற்றும் பார்த்தல் அல்லது தியானித்தல். த அப்ஜெக்டிவ் இஸ் த டிரான்ஸ்ஜெண்டல் ஃபார்ம் ஆஃப் த லார்ட். நம்ம என்ன செய்தாலுமே நம்முடைய இலக்கு எது? பகவானுடைய திவ்யமான ரூபம்தான். ஸோ மேலும் there is no question of voidism. அப்படிலாம் நம்ம பார்க்கும் பொழுது வெறுமை மற்றும் வெற்றிடம் என்ற பேச்சுக்கே வந்து இந்த இடத்துல அதாவது வாய்ப்பே கிடையாது இல்லையா? பகவானுடைய திரு ரூபத்தை எண்ணி எண்ணி நம்ம வந்து தியான பேச்சுல போகும்பொழுது எவ்வாறு நாம வெற்றிடத்திற்கும் வெறுமைக்கும் வந்து நம்ம வந்து சொல்ல முடியும் இல்லையா? தவறு. த அப்ஜெக்டிவ் இஸ் த டிரான்செண்டல் ஃபார்ம் ஆஃப் த லார்ட். நமக்கு எல்லாம் இருக்கு தெய்வீகமான ரூபம் தான் பகவானுடைய. There is no question of voidism and impersonalism. The Lord can bestow the blessings of transcendental pleasure upon either the visitor of the temple, the mediator yogi, or one who hears about the Lord's transcendental form from scriptures like Srimad Bhagavatam and Bhagavad Gita. So பகவானுடைய அருள் யாருக்கெல்லாம் கிடைக்கும்னாக்கா கோயில் வழிபாட்டு முறையில ஈடுபடுபவர்களுக்கு கிடைக்கும், பகவானை தியானிப்பவர்களுக்கு கிடைக்கும் இல்லையா? மேலும் வந்து பக்தன் என்ற முறையில வந்து அவர் செய்யக்கூடியது சவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், இந்த செயல்கள் எல்லாம் வந்து தவறாமல் செயல்படுபவர்களுக்கு எதெல்லாம் செய்யணும்? ஸ்ரீமத் பாகவதம், பகவத்கீதை இல்லையா? there are 9 process, நவவித பக்தி இல்லையா? ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம் இல்லையா? அர்ச்சனம், வந்தனம், தாட்சியம், சாக்கியம் இல்லையா? பாத சேவனம், ஆத்ம நிவேதனம், இது எல்லாமே எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. of which ஸ்மரணம் or meditation is one. Yogis take advantage of the process. Hare Krishna, Hare Krishna. ஓகே, சோ நாம இந்த ஸ்மரணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம் அது வந்து கண்டிப்பா பரிபாலிக்கணும். ஸோ யோகிகள் வந்து இந்த தியானத்துல வந்து அவங்களுடைய ஹையஸ்ட் லெவலா அவங்க வந்து உபயோகப்படுத்தி பக்தி பாதையில, ஆனா பக்தி வந்து ப்ராசஸ் ஆஃப் இயரிங் அண்ட் சாண்டிங் தான். நம்ம எல்லாம் செய்யறது பக்தர்கள் எல்லாம் அதாவது கேட்பதும், ஸ்ரவணம், கீர்த்தனம் தான் நமது ஹையஸ்ட். ஸ்மரணம், இந்த 3 தான் ஹையஸ்டா சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, இந்த இடத்துல வந்த குளறுபடிக்கு நம்ம அங்க பார்த்துட்டோம். ஓகே, பெருமை அருவமை இறைவன் என்ற பற்றிக்கு வினாவிற்கு இடமே கிடையாது இல்லையா? பகவானின் உன்னத இன்பத்தின் அருளை ஸ்ரீமத் பாகவதம், அதாவது பாகவதத்தை வாசிக்கும் பொழுதும் பகவத்கீதை வாசிக்கும் பொழுதும் பகவானுடைய அருள் நமக்கு கிடைக்க பெறுகிறோம். அதனால அன்றாடம் நாம பகவத்கீதை, பாகவத்கீதை வாசிக்க வேண்டும். பக்தி தொண்டினை நிறைவேற்ற 9 முறைகள், அது இப்பதான் படிச்சோம். ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம். யோகிகள் ஸ்மரணத்தின் முறையின் நன்மையை அடைகிறார்கள் இல்லையா? நினைவு கூறுதல். ஆனால் பக்தி யோகிகளோ கேட்கும் மற்றும் உச்சரிக்கும் முறையின் சிறந்த நன்மை அடைகிறார்கள். இப்ப நீங்க எல்லாம் காலையில ஸ்லோகங்கள் எல்லாம் வாசிக்கிறீங்க இல்லையா? மாதாஜியோட சேர்ந்துட்டு. ஸோ அதெல்லாமே வந்து நமக்கு நன்மையான செயல்கள் தான். அப்படின்னா பக்தியில நமக்கு மீண்டும் மீண்டும் வந்து அப்படியே முன்னேற்ற பாதையை வந்து அமைத்து கொடுக்கும். இப்ப ஸ்ரவணம் பண்ணிட்டு இருக்கீங்க, கேட்கும் பொழுதும் வந்து அதுவும் வந்து நமக்கு நன்மையை தான் கொடுக்கும். நினைவில் கொள்வது, ஜபம் பண்றீங்க, இந்த 3 ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாகம். ஸ்ரீ விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. பாஹும் சமந்திரகிரே பரிவர்தன நேனன நிர்ணிக்த பாஹி வலனாதிலோக பாலான் சஞ்சின்யேத் தச சதாரமச தேஜஹ சங்கம் ச தத்கர சரோரு
सरोरुह राजहंसम्। हरे कृष्णा माताजी। भगुं मन्द्रगिरे परिवर्तनेन निर्निक्त पाहि बलानतिलोकबालान् सञ्चिन्तयेद्दश चतुरामसक्य तेजग चङ्गं च तत्कर सरोरुகராஜ அம்சம். பகூன் கைகள் ச மற்றும் மந்திரகிரே மந்தரமலையின் பரிவர்த்தனேன சுற்றுவதால் நிர்ணிக்த மெருகேற்றப்பட்டு பகு வலையான் கரங்களில் அணியும் நகைகள் அதிலோக பாலான் அண்டத்தை கட்டுப்படுத்துபவர்களின் மூலம் சஞ்சிந்த ஏத் ஒருவர் தியானிக்க வேண்டும். தசசதி அறம் சுதர்சன சக்கரம் 10,000 ஆரங்கள் அசக்கிய தேஜ மின்னும் ஒளி சங்கம் சங்கு ச மற்றும் ததக்ர பகவானின் கரத்தில் சரோருக தாமரை போன்ற ராஜ அம்சம் அன்னம் போல. மொழிபெயர்ப்பு. யோகி மேலும் பகவானின் 4 கரங்களை தியானிக்க வேண்டும். அவை இயற்கையின் பல்வேறு செயல்களை கட்டுப்படுத்தும் தேவர்களின் எல்லா சக்திகளுக்கும் ஆதாரமாகும். பின்னர் மந்திரமலை சுற்றும் போது தேய்ந்தால் மெருகேற்றப்பட்ட நகைகளில் யோகி கவனம் செலுத்த வேண்டும். அவர் பகவானின் சக்கரமாகிய சுதர்சன சக்கரத்தை சரியாக நினைக்க வேண்டும். அது மின்னும் ஒளியுடன் கூடிய 1000 ஆரங்களை கொண்டது. பகவானின் தாமரை போன்ற உள்ளங்கையில் உள்ள அன்னம் போல் தோன்றும் சங்கினையும் நினைக்க வேண்டும். பொருளுரை. சட்டம் மற்றும் ஒழுங்கின் எல்லா நெறிமுறைகளும் பரமபுருஷ பகவானின் கரங்களிலிருந்து வெளிப்படுகின்றன. அண்டத்தின் சட்டம் மற்றும் ஒழுங்கு வேறுபட்ட தேவர்களால் வழிநடத்தப்படுகின்றது. ஆயினும் பகவானின் கரங்களிலிருந்தே அவை வெளிப்படுவதாக இங்கு கூறப்படுகிறது. இங்கு மந்திரமலை குறிப்பிடப்படுகிறது. ஏனென்றால் சமுத்திரம் ஒருபுறம் அசுரர்களாலும் மறுபுறம் தேவர்களாலும் கடையப்பட்ட பொழுது மந்திரமலை கடையும் மத்தாக கொள்ளப்பட்டது. பகவான் தன் கூர்ம அவதாரத்தில் கடையும் மத்தின் சுழல் முனை பகுதியாக ஆனார். இவ்வாறு அவரது நகைகள் மந்திரமலையின் சுழற்சியால் மெருகு ஏற்றப்பட்டன. சொல்லப்போனால் பகவானின் கரங்களில் உள்ள நகைகள் அண்மையில் மெருகேற்றப்பட்டன போல அத்துணை ஒளிவீசி திகழ்ந்தன. சுதர்சன சக்கரம் என்று அழைக்கப்படும் பகவானின் கையில் உள்ள சக்கரம் 1000 ஆரங்களை கொண்டது. யோகியானவர் ஒவ்வொரு ஆரத்தையும் தியானிக்கும்படி அறிவுறுத்தப்படுகிறார். அவர் பகவானின் தெய்வீக வடிவத்தில் ஒவ்வொரு ஆக்கக்கூறுகளையும் தியானிக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. Hare Krishna, Hare Krishna. 28. Yes, Geeta Mataji passing. Kaumodagim bhagavato dayidam smaredah digdhamaradi padah toshonida kartamena mala madhuvrita varuda kirobagushtam चैत्यस्य तत्त्वममलं मणिमस्य कंडे. Yes, Geeta Mataji. பதம் 28. கௌமோதகிம் பகவதோ நைதாம் மரேதாதிக்தர மாரததாம் மராதி படசோனி தகர்த்தமின் மாலாம் மதுவிரதா வருதகி கிரோ பகுஷததாம் சைதயஸ்யாதத்வ மமலம் மணிமஸ்யே கண்டே. மணியஸ்யே கண்டே. சில பிரபுபாதருக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு பிளஸ் பொருளுரை. யோகி அவருக்கு மிகவும் அன்பான கௌமோதகி என பெயருடைய அவருடைய கதை யுத்தத்தை தியானிக்க வேண்டும். இந்த கதை பகவான் பகமையுடைய வீரர்களான அரக்கர்களை தகர்த்து அவர்களின் குருதியால் பூசப்பட்டுள்ளது. ஒருவர் பகவானின் கழுத்தில் உள்ள அழகிய மாலையின் மேல் கவனம் செலுத்த வேண்டும். அந்த மாலை எப்போதும் ரிங்கரமிடும் வண்டுகளால் சூழப்பட்டுள்ளது.
ஒருவர் பகவானின் கழுத்திலுள்ள முத்தாரத்தை தியானிக்க வேண்டும். அது எப்போதும் அவரது பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள சுய உயிரினங்களை குறிப்பதாக கருதப்படுகிறது. பொருளுரை: யோகி பகவானுடைய தெய்வீக உடலின் பல்வேறுபட்ட உறுப்புகளை ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். உயிரினங்களின் உடலமைப்பு நிலை புரிந்து கொள்ளப்பட வேண்டும் என்று குறிக்கப்பட்டுள்ளது. இங்கே உயிரினங்கள் 2 வகைகள் உள்ளன. ஒன்று அராதி எனப்படுகிறது. அவை பரமபுருஷ பகவானின் லீலைகளை புரிந்து கொள்வதை விரிக்கின்றன. பகவான் தன் கையில் எப்போதும் அசுரர்களை கொண்டு இரத்த கரைகளுடன் கூடிய பயங்கர கதையை தன் கையில் பிடித்துள்ளதாக அவர்களுக்கு தோன்றுகிறார். பகவத்கீதையில் குறிப்பிடப்பட்டுள்ளது போல் உயிரினங்களின் வேறுபட்ட வகைகள் எல்லாம் பரமபுருஷ பகவானின் குழந்தைகள் ஆகும். ஆயினும் வாழும் உயிரினங்களில் 2 வகைகள் உள்ளன. அவை 2 வேறுபட்ட வழிகளில் செயல்படுகின்றன. பகவான் ஒருவர் நகைகளையும் முத்துக்களையும் உடலின் மார்பிலும் கழுத்திலும் பாதுகாப்பது போல தன் கழுத்தில் தூய்மையான உயிரினங்களை கொண்டுள்ளார். தூய கிருஷ்ண சிந்தனையில் ஈடுபட்ட உயிரினங்கள் அவர் கழுத்தில் உள்ள முத்துக்களை குறிப்பிடப்படுகின்றன. அசுரர்களாக பரமபுருஷ பகவான் லீலைகளை பகமை கொண்டவர்கள் வீழ்ந்த உயிரினங்களின் ரதத்தால் பூசப்பட்ட அவருடைய கதையால் தண்டிக்கப்படுகின்றனர். பகவானின் கதை அவருக்கு விருப்பமானது. ஏனென்றால் அவர் இந்த ஆயுதத்தை அரக்கர்களின் உடல்களை அடித்து அவர்கள் குருதியை கலக்க பயன்படுத்துகிறார். நீருடனும் மண்ணுடனும் சேறு பிசைப்படுவது போல பகவானுடைய எதிரிகளின் அல்லது நாட்டிகளின் உடல் அலைகள் பகவானின் கதையால் வீழ்த்தப்படுகின்றன. அந்த கதை அந்த அசுரரின் இரத்தத்துடன் கூறிய சேரால் பூசப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ண மாதா. நாம் இப்போ 27ஆம் பதம் 28ஆம் பதம் இதனுடைய வியாக்கியானத்தை பார்ப்போம். ஓகே, அதுக்கப்புறம் முடிச்சா டைம் இருந்தா இன்னொரு ஸ்லோகம் வாசிக்கலாம். பாஹுஹம்ச மந்தரகிரே பரிவர்த்தனேன நிர்நிக்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. மியூட்ல இருந்து வாசிங்கோ. ஹரே கிருஷ்ணா. நிர்நிக்த பாஹி வலனாதி லோகபாலாம் சஞ்சிந்தயே தச சதாரமஹஸ்ய தேஜஹ சங்கம் சாதத்கர கரோருஹாஜ ஹம்சம். பாஹூன் கைகள், சா மற்றும் மந்தரகிரே மந்தார மலையின், பரிவர்த்தனேன சுற்றுவதால், நிர்நிக்த மெருகேற்றப்பட்ட, பாஹு வலையான் கரங்களில் அணியும் நகைகள், அதிலோக பாலான் அண்டத்தை கட்டுப்படுத்துபவரின் மூலம், சஞ்சிஞ்சையே ஒருவர் தியானிக்க வேண்டும். தசசதி அறம், சுதர்ஷ்ண சக்கரம் 10,000 ஆரங்கள் கொண்டது. அகஸ்ய தேஜ மின்னும் ஒளி, சங்கம் சங்கு, சா மற்றும் தத்கர அதாவது தத்கர பகவானின் கழுத்தில், சர்வோருக தாமரை போன்ற, ராஜ ஹம்சம் அன்னம் போல். யோகி மேலும் எவ்வாறு தியான பயிற்சியில் ஈடுபடணும்ன்றதுதான் இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. யோகி மேலும் பகவானின் 4 கரங்களை தியானிக்க வேண்டும். அவர் 4 கரங்கள்ல என்ன இருக்கு? சங்கு, சக்கரம், கதை மற்றும் தாமரை. இது 4 தான் இருக்கிறது இல்லையா? இப்ப ஒவ்வொரு ஆயுதத்தையுமே அதனுடைய மகிமையை பற்றி இந்த இடத்துல இந்த ஸ்லோகத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. அவற்றின் பல்வேறு செயல்களை கட்டுப்படுத்தும். அதாவது தியானம் அந்த 4 கரங்களை எண்ணிக்கொண்டும் அவற்றின் அந்த கைகளால் அவர் செய்யக்கூடிய செயல்களை எல்லாம் அவர் என்ன ஆயுதங்களை உபயோகப்படுத்தி அதை செயல்படுத்த வைக்கிறார் என்பதை பொறுத்து அவ்வாறு எண்ணிக்கொண்டே அவர் தியான பயிற்சியில் அதாவது நிலை பெற வேண்டும். எதற்கு இவ்வளவு ஒவ்வொரு ஸ்டெப்புமே இவ்வளவு சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம மனசு அலைப்பாயக்கூடிய ஒன்று இல்லையா? ஒரே ஸ்திரத்தன்மையில ஒரே ஒரு 2 செகண்ட் கூட ஸ்திரமாக இருக்காது. அதுதான் மனதினுடைய தன்மை. இவ்வாறு ஒவ்வொன்றாக நம்ம பகவானை எண்ணிக்கொண்டே வரும்பொழுது எப்பொழுதுமே பகவானில் நம்மில் இருக்கக்கூடிய அந்த அந்த நிலையை ஏற்படுத்தி விடுகிறது. அப்ப நம்ம பகவானுக்கு நித்திய தொண்டு புரிவதற்கான ஒரு மார்க்கத்தை நாம ஏற்படுத்துகிறோம் இல்லையா?
இடைவிடாது அவரை எண்ணக்கூடிய அந்த பக்குவத்தை வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்கலி கொடுக்கிறது. அதுக்குதான் இந்த படிப்படியா நாம அவரை எண்ணி எண்ணி நாம இந்த தியான பயிற்சியில ஈடுபடணும். பின்னர் ஆனா பக்தர்களுக்கு வந்து டைரக்டா வந்து அவர்கள் செயலில் ஈடுபடுவார்கள். ஆனால் யோக பயிற்சியில் இருக்கிறவங்க வந்து படிப்படியா தான் முன்னேறும். பின்னர் மந்தாரமலை, அதாவது கூர்ம அவதாரத்துல அது அச்சுவாக மாறி இல்லையா, ஆக்சஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த பிவட் அண்ட் ஆக்சஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல இல்லையா, அச்சாணி மற்றும் அந்த அச்சுவாக நின்று கொண்டு. மந்தாரமலை வந்து அச்சாணியானது. அச்சுவாக யார் இருந்தது, அதாவது கூர்ம அவதாரத்தை ஏற்ற பகவான். அந்த மந்தாரமலை வந்து பார்க்கடல் அந்த கடையும் பொழுது இல்லையா, கடையும் பொழுது வந்து முதல்ல வந்த, அதாவது தேவையற்ற இதெல்லாமே வந்தது, நஞ்சு வந்தது. அததான் வந்து சிவபெருமான் வந்து எடுத்துக்கொண்டு நீலகண்டானார். அதுக்கப்புறம் வந்து தெய்வீகமான இதெல்லாமே வந்து கிடைச்சது. மந்தாரமலை சுற்றும் போது தேய்ந்தால் மெருகேற்றப்பட்ட நகைகளில் யோகி கவனம் செலுத்த வேண்டும். அவர் பகவானின் சக்கரமாகிய சுதர்சன சக்கரத்தை சரியாக நினைக்க வேண்டும். இப்போ வந்து 4 கைகள் இருக்கக்கூடியது பாக்குறோம் நம்ம. முதல்ல சுதர்சன சக்கரம், அது மின்னும் ஒளியுடன் கூடிய 1000 ஆரங்களை கொண்டது இல்லையா, அதாவது பிரகாசத்தினுடைய இது வந்து பார்க்கணும், ஜொலிக்கிறது ஆரங்கள், அதனுடைய வெளிப்பாடு. பகவானின் தாமரை போன்ற உள்ளங்கையில் உள்ள அன்னம் போல தோன்றும் சங்கினையும், நெக்ஸ்ட் சங்கு சக்கரத்தை வந்து நினைச்சுக்கிறோம், கதையும் வந்து நினைக்கிறோம். இப்படி சட்டம் மற்றும் ஒழுங்கின் எல்லா நெறிமுறைகளையும் பரமபுருஷ பகவானின் கரங்களில் வெளிப்படுத்தப்படுகின்றன. அப்படின்னா அவர் வந்து தர்மத்தை ஸ்தாபிப்பதற்கு அவருடைய அநேக இடங்கள்ல சுதர்சன சக்கரத்தை தான் அவர் வந்து பண்ணியிருக்கார் இல்லையா, எழுதியிருக்கார். அண்டத்தின் சட்டம் மற்றும் ஒழுங்கு வேறுபட்ட தேவர்களால் வழி நடத்தப்படுகின்றது. எஸ், அவர் என்ன ஓமை கொடுத்தாரோ அதுதான் ஏற்றி இவர்களும் வந்து செயல்படுகிறார்கள். ஆனால் சில சமயத்துல அசுரர்கள் வந்து அவங்களுடைய செயல்பாடுகளை வந்து தேவர்களை காட்டிலுமே அவர்கள் வந்து மென்மையான நிலையை வந்து வெளிப்படுத்துகிறார்கள். அப்படிப்பட்ட அசுரர்களை வதைக்க பகவான் வந்து அவதரித்து வருகிறார். மேலும் ஆயினும் பகவானின் கரங்களிலிருந்து அவை வெளிப்படுத்துவதாக இங்க கூறப்படுகிறது. இந்த மந்தார மலை வந்து அவ்வாறே வந்து குறிப்பிடப்படுகிறது. ஏன்னா அச்சாணியாக உபயோகப்படுத்தி அதுல இருந்து அமுதத்தை வந்து எடுக்கிறாங்க இல்லையா. அது ஏனென்றால் சமுத்திரம் இங்க மந்தார மலை அதற்காகத்தான் கூட, அதாவது ஆக்சஸ் இல்லையா, அதை வைத்துதான் அந்த பார்க்கடலை கடையிறது. ஏனென்றால் சமுத்திரம் ஒரு புறம் அசுரர்களாலும் மறுபுறம் தேவர்களாலும் கடையப்படும் போது இல்லையா, மந்தாரமலை கடையும் மத்தாக எடுத்துக்கொள்ளுது. நம்ம கூட பருப்பு கடையிறோம் இல்லையா, அந்த மத்து ஸ்டிக் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டிக் வந்து மந்தாரமலையா நம்ம எடுத்துக்கணும். அந்த கீழே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பிக்சடா ஒரு இடத்துல நம்ம வச்சு நம்ம எந்த பாத்திரத்துல நம்ம அந்த பருப்பு கடையிறோமோ அந்த இடத்துல வந்து நீங்க எடுத்துட்டு கடைய மாட்டீங்க, அந்த பாத்திரத்தோட உராஞ்சுதான் வந்து பருப்பே கடையும் இல்லையா. அப்ப அந்த உராயக்கூடிய அந்த பகுதி வந்து இந்த இடத்துல பகவான் வந்து கூர்ம அவதாரத்தை ஏற்று அந்த அச்சை வந்து அந்த அவருடைய இது மேல வந்து நிறுத்துறார். அது எந்த பகுதிக்கு வந்து சொல்லப்பட்டிருக்குன்னா பகவானுடைய திருக்கரங்கள்ல இருக்கக்கூடிய நகைகளுக்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு. அந்த கூர்ம அவதாரத்தில் அந்த உடல், அந்த ஆமையினுடைய ஓடு இது வந்து எதற்கு ஒப்பிடப்பட்டிருக்குன்னா பகவானுடைய திருக்கரங்களில் வந்து அவர் அணிந்திருக்கக்கூடிய நகைகளுக்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு இல்லையா. ஒன்றோடு ஒன்று உராயும் பொழுது கண்டிப்பா அந்த இடத்துல வந்து பாலிஷிங் மாதிரிதான் ஆகும் இல்லையா. அது போல அந்த நகைகள் வந்து மெருகோற்றப்படுகின்றன என்று இந்த இடத்துல ஒரு ஓமை வந்து கொடுத்திருக்காங்க. நகைகள் மந்தாரமலையின் சுழற்சியால் மெருகு ஏற்பட்டன. அதாவது ஆட்டோமேட்டிக்கலி சொல்ல போனால் பகவானின் கரங்களில் உள்ள நகைகள் அண்மையில் மெருகேற்றப்பட்டன போல அத்துணை ஒளி வீச திகழ்ந்தன. இவ்வாறெல்லாம் யோகி வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய அவருடைய ரூபத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையுமே வந்து கண்டெம்ப்ளேஷன் பண்ணணும். அப்படின்னா அவ்வாறே அவனுடைய தியானத்தை எடுத்து செல்ல வேண்டும். அதுலயே வந்து அவன் வந்து சென்று கொண்டே இருக்கும் பொழுதுதான் அவனால முழுமையாக வந்து நிலை பெற முடியும். சுதர்சன சக்கரம் என்று அழைக்கப்படும் பகவானின் கையுள்ள சக்கரம் 1000 ஆரங்களை கொண்டது. யோகியானவர் ஒவ்வொரு ஆரத்தையும் தியானிக்கும்படி அறிவுறுத்தப்படுகிறார். இதெல்லாமே அட்வைஸ். ஒவ்வொரு ஆரத்தையுமே வந்து எண்ணிக்கொண்டு அந்த சக்கரம் இல்லையா, அந்த ஆரத்தை வந்து எண்ணிக்கொண்டு வந்து 1000 ஆரங்களை கொண்டதாம் அந்த இது, அந்த வட்டம். அதை ஒன்னொன்னா எண்ணிக்கொண்டு வந்து நம்ம தியான பயிற்சி செய்ய வேண்டும்.
அவர் பகவானின் தெய்வீக வடிவத்தின் ஒவ்வொரு ஆக்கக்கூறுகளையும் இதுதான் இந்த ஃபண்டாஸ்டிக் பாயிண்ட், இதுதான் இதுல இருக்கிறதே. அதாவது ஒவ்வொன்றுமே எந்த ஒரு நிலையுமே நம்ம பகவானை வந்து ஒவ்வொரு இன்ச்சாவே நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா எண்ணிக்கொண்டே வந்து தியான பயிற்சிகள் இல்லையா. இவ்வாறு உன்னதமான அவருடைய ரூபத்தை இல்லையா, தெய்வீகமான ரூபத்தை எண்ணிக்கொண்டு பகவானை வந்து நாம தியான பயிற்சியில் ஈடுபட வேண்டும். எப்பொழுது நாம யோகி என்ற நிலையில் இருந்து கொண்டு, பக்தனுக்கு அப்படி கிடையாது. அவ்வாறு அதை போக்கஸ் பண்ணி எண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அவரை திருப்பாதங்களை எண்ணிக்கொண்டு எல்லா பக்தி செயல்களிலுமே செயல்படலாம். அதுவே அவனுக்கு ஸ்திரமாக்கப்படுகிறது இல்லையா. சுலபமாக பகவான் அடையப்படுகிறார். டைரக்ட் இல்லையா. எப்படி படிக்கட்டு ஏறி வீடு போடுறதை விட லிப்ட்ல போனா டைரக்டா டாப் ஃப்ளோர்ல போய் சேர்ந்துருவோம் நம்ம. அது மாதிரிதான். கௌமோதகீம் பகவதோ தயிதா ஸ்மரேதஹ திக்தாமராதிபட சோனீத கர்தமேன மாலா மதுவிருதா மருதோ இரோபகுஷ்டாம் தைத்யஸ்ய தத்வமலம் மணிமஷ்ய கண்டே. கௌமோதகிம், கௌமோதகி என பெயருடைய கதை, அவர் கையில இருக்கிறது கௌமோதகி கதை. பகவத பரமபுருஷ பகவானின் தயிதாம் மிக அன்பான, சமரேதக ஒருவர் நினைவு கூற வேண்டும், திக்தாம் பூசி, ஆராதி பகைவர்களின் பட வீரர்கள், சோனித கர்தமேன இரத்த கரைகளுடன், மாலாம் மலை, மதுவிருத்த பெரிய வண்டுகளின் வருத கூட்டத்தின் கிரா ஒளியுடன், உபகுஷ்டாம் சூழப்பட்டு, சைதஷ்ய வாழும் உயிரினத்தின், தத்துவம் தத்துவம், அமலம் அமல தூய்மை, மணி முத்தாரம், அஷ்ய பகவானின் கண்டே அதாவது கழுத்தில் கண்டே, அது ஸ்பெல்லிங் மிஸ்டேக். கழுத்துக்கு கழுத்து தான். எஸ். யோகி அவருக்கு மிகவும் அன்பான கௌமோதகி என்னும் பெயருடைய அவருடைய கதாயுதத்தை வந்து தியானிக்க வேண்டும். ஸ்ரீசுக்திகளை வந்து நம்ம தியானிக்கிறது தான். ஓகே. இந்த கதை பகைமையுடைய வீரர்களின் அரக்கர்களை தகர்த்து அவர்களின் குருதியால் பூசப்பட்டுள்ளது. அப்படின்னா அந்த அவருடைய அந்த ஆயுதத்தாலதான் வந்து பகைவர்களை வந்து அவர் வந்து கொன்றிருக்கார், அசுரர்களை வந்து கொன்றிருக்கிறார் என்று பொருள். அதனுடைய ரத்தம் படிந்த அந்த கதை என்று இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. ஒருவர் பகைவனின் கழுத்தில் உள்ள அழகிய மாலையின் மேல் கவனம் செலுத்த வேண்டும். பகவானுடைய கழுத்துல இருக்கக்கூடிய அந்த மாலைகள் மீது நம்ம வந்து தியானம் செலுத்த வேண்டும் இல்லையா. அந்த மாலை எப்பொழுதும் ரீங்காரமிடும் வண்டுகளால் மலர் மாலைகள் எல்லாமே ஃப்ரெஷ்ஷான மாலை இல்லையா. அதுல வந்து தேன் சொட்ட இருக்கிறதுனால வண்டுகள் வந்து ரீங்காரித்த வண்ணம் இருக்கிறது. அவர் பகவானின் கழுத்தில் உள்ள முத்தாரத்தை வந்து முத்துமணி மாலையை வந்து தியானிக்க வேண்டும். சோ முத்து எப்பவுமே பியூர் ஃபார்ம்ல, அதாவது ஒரு மென்மையான ஒரு தன்மை வந்து கொடுக்கக்கூடியதுதான். அதை பார்க்கும் பொழுது ஒரு தெய்வீகமான நிலையில இருக்கும். சோ அது எல்லாம் யாருக்கு ஒப்பிடப்பட்டிருக்குனாக்கா தூய்மையான பக்தர்களை வந்து அந்த முத்து மாலைக்கு வந்து ஒப்பிடப்பட்டுள்ளது. அது எப்பொழுதும் அவரது பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள தூய உயிரினங்களை குறிப்பதாக கருதப்படுகிறது. சோ பகவானுடைய திரு உடல்லையே வந்து இருக்கக்கூடிய தன்மை இல்லையா. சோ யோகி பகவானுடைய தெய்வீக உடலின் பல்வேறுபட்ட உறுப்புகளை ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். சோ அவனுக்கு பரிந்துரைக்கப்படுவது இதுதான். ஒவ்வொன்றாக உயிரினங்களின் உடலமைப்பு நிலை புரிந்து கொள்ளப்பட வேண்டும் என்று இங்கு கருதப்படுகிறது. இங்கு உயிரினங்களின் 2 வகைகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. ஒன்று அராதி எனப்படுகிறது. அவை பரமபுருஷ பகவானின் லீலைகளை புரிந்து கொள்வதை வெறுக்கின்றன, அதாவது நாத்திக தன்மை கொண்டவர்கள். பகவான் தன் கையில் எப்பொழுதும் அசுரர்களை கொண்டு இரத்த கரைகளுடன் கூடிய பயங்கர கதையை தன் கையில் பிடித்துள்ளதாக அவர்களுக்கு தோன்றுகிறார். அப்படின்னா அசுரத்தன்மை உடையவர்களுக்கு பகவான் வந்து எப்பொழுதுமே ஒரு எதிரியாகத்தான் தென்படுவார். எப்ப நம்மள வந்து கதை தெரிந்து விடுவாரோ இல்லையா, அப்படிங்கிற ஒரு இது உண்டு. பகவத்கீதையில் குறிப்பிட்டுள்ளது போல உயிரினங்களில் வேறுபட்ட வகைகள் எல்லாம் பரமபுருஷ பகவானுடைய குழந்தைகள் தான். அவன் அசுர குணங்களோடு இருந்தாலும் அவனும் வந்து பகவானுடைய குழந்தை தான். அவனுடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு அப்படி ஒரு வாழ்க்கை அவனுக்கு அமைகின்றது, அவ்வளவுதான். ஆயினும் வாழும் உயிரினங்களின் 2 வகைகள் உள்ளன. அவை 2 வேறுபட்ட வழிகளில் செயல்படுகின்றன. ஒன்று வந்து ஒருவர் நகைகளையும் முத்துக்களையும் உடலின் மார்பில் கழுத்திலும் பாதுகாப்பது போல
தன் கழுத்தில் தூய்மையான உயிரினங்களை கொண்டுள்ளார் என்று சொல்லப்படுகிறது. ஒருபுறம் பகவானுடைய அந்த ஆயுதங்கள் எல்லாமே வந்து ஸ்ரீசுக்திகள் எல்லாமே தான் ஆழ்வார்கள் என்று கூட சொல்வார்கள் இல்லையா. சோ பகவானுடைய ஸ்ரீசுக்திகள் வந்து ஆழ்வார்கள். சோ அப்படி இருக்கும்போது சக்கரத்தாழ்வார், சக்கரம் வந்து சக்கரத்தாழ்வார், இப்படி ஒன்னொன்னுமே வந்து பகவானுடைய பக்தர்கள் அவங்க எல்லாருமே. ஆனாலும் அவை எல்லாம் பகவானிடத்தில் ஆயுதங்களாகவும் நகைகளாகவும் வந்து நம்ம காண்கின்றோம். தன் கழுத்தில் தூய்மையான உயிரினங்களை கொண்டுள்ளார் அப்படின்னா தன்னுடைய ஹிருதயத்து பக்கத்திலேயே வச்சிருக்காரு அவங்க எல்லாருமே. சோ அப்படிங்கிற அர்த்தம். நம்ம முக்திகள்லயே வந்து 5 விதமான முக்திகள்ல வந்து அவருடைய உடைமைகள்லயும் ஒரு முக்தி உண்டு என்று நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. உடைமையாகுவது, சோ ஏதோ ஒரு அவருடைய உறுப்புகள், அதாவது எஸ் அந்த இதுல வந்து இருக்கிறது. சாலோக்கியா என்றால் அந்த இடத்துல வசிக்கிறது. இப்படி ஒன்னொன்னு அவருடைய இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா பாரப்ளேனியா அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அவரோடு இருக்கக்கூடிய சகாக்களாக ஆகுது. இப்படி எல்லாமே வந்து முக்திகள் உண்டு. அது மாதிரி இதெல்லாம் நாம இப்ப அதோட நம்ம வந்து ரிலேட் பண்ணிக்கணும். தூய கிருஷ்ண சிந்தனையில் ஈடுபட்ட உயிரினங்கள் அவர் கழுத்தில் உள்ள முத்துக்களாக குறிப்பிடப்படுகின்றன. அசுரர்களாக பரமபுருஷ பகவான் லீலைகளில் பகைமை கொண்டவர்கள் வீழ்ந்த உயிரினங்களில் இரத்தத்தால் பூசப்பட்ட அவருடைய கதையால் தண்டிக்கப்படுகின்றனர். பகவானின் கதை அவருக்கு விருப்பமானது. ஏனென்றால் அவர் அந்த ஆயுதத்தை அசுரர்களின் உடல்களை அழித்து அவர்களின் குருதியை கலக்க பயன்படுத்துகிறார். பகவான் அந்த கதையை கொண்டு அவர் என்ன செய்கிறார்? வதம் செய்கின்றார். அதற்காக கதை என்று நம்ம நினைக்கும் பொழுது அசுரர்களை வதைப்பதற்காகத்தான் என்ற அந்த எண்ணம் வந்து நமக்கு கண்டிப்பாக எழும் இல்லையா. நீருடனும் மண்ணுடனும் சேறு பிசையப்படுதல் போல, நீரு மண்ணு மேல நம்ம தண்ணி ஊத்துனா இரண்டும் வந்து, இப்ப மழை காலம் வந்தாக்கா களிமண்ணா இருக்கக்கூடிய ரோட்ல நம்ம வந்து என்ன ஆகும், நல்லா வந்து ஒரு வண்டி எடுத்துட்டு போகும்போது ஒன்று வழுக்கி விழுறது, ஃபாஸ்டா போனா வழுக்கி விழுவோம், இல்லைன்னா ரொம்ப ரொம்ப நிதானமா போனா அப்படியே என்ன ஆகும்னா அழுத்தி அந்த சேருக்குள்ளேயே வந்து சேராக மாறி நமக்கு அதாவது ஒட்டிக்கும் இல்லையா. அது போல பிசையப்படுதல் போல பகவானுடைய எதிரிகளின் அல்லது நாத்திகர்களின் சடலங்கள் பகவானின் கதையால் வந்து வீழ்த்தப்படுகிறது. சோ அந்த ஆயுதத்தை கொண்டு அவர்கள் எல்லாம் வீழ்த்தப்படுகிறார்கள். அந்த கதை அந்த அசுரர்களின் ரத்தத்துடன் வந்து அந்த கதை அந்த அசுரர்களின் ரத்தத்துடன் கூடிய சேரால் பூசப்படுகிறது. அங்கே சேரு என்பது அசுரர்களுடைய ரத்தமாகும் இல்லையா. சோ இவ்வாறாக அதாவது இவையெல்லாம் எண்ணிக்கொண்டு அந்த யோகியானவன் வந்து தியான பயிற்சியில வந்து ஈடுபட வேண்டும். 29 எஸ் ஆர் விஜயகுமாரி மாதாஜி வாசிங்கோ. இருங்க, அவங்க ஆல்ரெடி கை உயர்த்தி இருக்காங்க, நீங்க நாளைக்கு கூட வாசிங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. பிரத்யானுகம்பிததியேஹ துஹீதமூர்த்ததே சஞ்சிந்தயேத் பகவதோ வதனாரவிந்தம் யத் புரன்மகர குண்டலவல்கிதேன வித்யோதிதாமகல கோலமுதராநாசம். எஸ் வாசிங்கோ ஆர் விஜயகுமாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேக கிரீதமூர்த்த தேக சஞ்சிந்தயேத் பகவதோ வதனாரவிந்தம் யத் விஸ்வபுரந்த மகர குண்டல வல்கிதேன வித்யோதிதாமலக போலமுத்தாரதாசம். பக்தர்களுக்கு அனுகம்பித தீய அன்பினால் இந்த உலகில் கிரகீத மூர்த்தி வேறுபட்ட வடிவங்களை தருபவர். சஞ்சிந்தயேத் ஒருவர் தியானிக்க வேண்டும். பகவத பரம புருஷ பகவானின் வதன முகம் அரவிந்தம் தாமரை போன்ற யத் எந்த விஷ்புரத் பளபளக்கும் மகர முதலை வடிவம் கொண்ட குண்டல அவர் தோடுகள் வல்கிதேன ஊசலாடுவதால் வித்யோதித ஒளிவீதி அமல பளிங்கு போல் தெளிவான கபோலம் அவர் கன்னங்கள் உதரா எடுப்பாக நாசம் அவர் மூக்கு. மொழிபெயர்ப்பு. யோகி பின்னர் ஆர்வமுடைய பக்தர்களுக்காக அன்பின் பொருட்டு இந்த உலகில் அவருடைய வேறுபட்ட வடிவங்களை தரும் பகவானின் தாமரை போன்ற முகத்தை தியானிக்க வேண்டும். அவரது மூக்கு எடுப்பாக உள்ளது.
அவரது பளிங்கு போன்ற தெளிவான கன்னங்கள், அவரது ஒளி வீசும் முதலை வடிவத்தோடுகள் இங்கும் அங்கும் ஊசலாடுவதால் மின்னுகின்றன. பொருளுரை: பகவான் தன் பக்தர்களிடம் கொண்டுள்ள ஆழ்ந்த பரிவின் காரணமாக இந்த உலகிற்கு இறங்கி வருகிறார். இவ்வுலகில் பகவானின் தோற்றம் அல்லது அவதாரத்திற்கு 2 காரணங்கள் உள்ளன. மத கோட்பாடுகளை நிறைவேற்றுவதில் முரண்பாடு மற்றும் மதமற்ற தன்மைக்கு முக்கியத்துவம் இருக்கும் பொழுது பகவான் பக்தர்களின் பாதுகாப்பிற்காகவும் பக்தர் அல்லாதவரை அழிக்கவும் இறங்கி வருகிறார். அவர் தோன்றும் பொழுது அவருடைய முக்கிய நோக்கம் அவருடைய பக்தர்களுக்கு ஆறுதல் தருவதாகும். அசுரர்களை அழிப்பதற்கு அவருக்கு பல உள்ளன. வெளிச்சக்தி ஆகிய மாயை கூட அவர்களை கொல்வதற்கு கருணை காட்ட வரும் பொழுது வழியில் அவர் பக்தர் அல்லாதவரை கொள்கிறார். பகவான் ஒரு குறிப்பிட்ட வகை பக்தரால் விரும்பப்படும் குறிப்பிட்ட வடிவில் தோன்றுகிறார். பகவானின் லட்சக்கணக்கான வடிவங்கள் உள்ளன, ஆனால் அவை ஒரு முழுமையாகும். பிரம்ம சம்ஹிதையில் கூறப்பட்டுள்ளது போல அத்வைதம், அச்சுதம், அனாதிம், அனந்த ரூபம் பகவானின் எல்லா வேறுபட்ட வடிவங்களும் ஒன்றே. ஆனால் சில பக்தர்கள் அவரை ராதாகிருஷ்ணனின் வடிவில் பார்க்க விரும்புகின்றனர். பிறர் அவரை சீதா ராமச்சந்திரராக விரும்புகிறார்கள். மற்றவர்கள் அவரை லட்சுமி நாராயணராக பார்க்கின்றனர். மற்றும் பிறர் அவரை 4 கரங்களுடைய நாராயணராக, வாசுதேவராக பார்க்க விரும்புகின்றனர். பகவான் எண்ணிலடங்கா வடிவங்கள் கொண்டவர். ஒரு குறிப்பிட்ட வகை பக்தரால் தேர்வு செய்யப்படும் குறிப்பிட்ட வடிவில் அவர் தோன்றுகிறார். யோகியானவர் பக்தர்களால் ஒப்புக்கொள்ளப்பட்ட வடிவங்களை தியானம் செய்யும்படி அறிவுறுத்தப்படுகிறார். ஒரு யோகி தியானிப்பதற்காக ஒரு வடிவத்தை கற்பனை செய்ய இயலாது. யோகிகள் என்று அழைக்கப்படுபவர்கள் ஒரு வட்டத்தை அல்லது குறியை உருவாக்கி அறியாமையில் ஈடுபடுகின்றனர். உண்மையில் யோகி பகவானின் தூய பக்தர்களால் அனுபவிக்கப்பட்ட பரமபுருஷ பகவானின் வடிவத்தை தியானிக்க வேண்டும். யோகி என்றால் பக்தர் என்று பொருள். தூய பக்தர்களாக உண்மையில் இல்லாத யோகிகள் பக்தர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்ற வேண்டும். யோகி இவ்வாறு ஒப்புக்கொள்ளப்பட்ட வடிவத்தை தியானிக்க வேண்டும். அவர் பகவானின் வடிவத்தை உருவாக்க இயலாது என்று இங்கு சிறப்பாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரத்யானுகம்பிததியோ தியேஹ ப்ரீதமூர்த்தே சஞ்சிந்தயேத் பகவதோ வதனாரவிந்தம் யஸ்விஷ்புரந்தரமக குண்டலவல்கிதேன சித்யோதிதாமகல கோலமுதாரநாசம். பிரத்யுத பக்தர்களுக்கு அனுகம்பித தீயாக அன்பினால் இக இந்த உலகில் கிரகீத மூர்த்தே வேறுபட்ட வடிவங்களை தருபவர் சஞ்சிந்தியேத் ஒருவர் தியானிக்க வேண்டும். பகவத பரமபுருஷ பகவானின் வதன முகம் அரவிந்தம் தாமரை போன்ற எத் எந்த விஸ்புரன் பளபளக்கும் மகர முதலை வடிவம் கொண்ட குண்டல அவர் தோடுகள் வல்கிதேன ஊசலாடுவதால் வீத்யோதித ஒளி வீசி அமல பளிங்கு போல் தெளிவான கபோலம் அவர் கன்னங்கள் உதார எடுப்பாக நாசம் அவருடைய மூக்கு. இப்போ ஒண்ணுன்னா அவருடைய முகத்துல இருக்கக்கூடிய அலங்காரங்களை எல்லாம் வர்ணிக்கப்படுகிறது. ஸோ பின்னர் யோகி அவருடைய தியான பயிற்சி எங்க எடுத்துட்டு போகணுன்றது இந்த இடத்துல அழகாக எடுத்துரைக்கப்படுகிறது. ஆர்வமுடைய பக்தர்களுக்காக அன்பின் பொருட்டு இந்த உலகில் அவருடைய வேறுபட்ட வடிவங்களை தரும் பகவானின் தாமரை போன்ற முகத்தினை தியானிக்க வேண்டும். சில பேருக்கு ராதா கிருஷ்ணா, சில பேருக்கு சீதாராமன், சில பேருக்கு லட்சுமி நாராயணா, சில பேருக்கு வெறுமனே நாராயண 4 கிலோடைய ரூபம். இப்படி அவர்களுடைய விருப்பத்திற்கேற்றவாறு தியானிக்க வேண்டும். அவர் ஏன்னா பகவான் எல்லா ரூபமுமே ஒன்றுதான் இல்லையா? அதனால அவருடைய எண்ணிலடங்கா ரூபங்கள் எத்துணை ஆயினும் அவரை எந்த ரூபத்தில் வேண்டும் என்றாலும் நாம தியானத்தை செய்யலாம். அனைத்தும் ஒன்றே. மேலும் அவரது மூக்கு எடுப்பாக உள்ளது, அதாவது எள்ளுப்பூ நாசி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
அவரது பளிங்கு போன்ற தெளிவான கன்னங்கள், அவரது ஒளி வீசும் முதலை தோடுகள் அப்படின்னா அவ்வளவு பெருசா குண்டலங்கள் எல்லாம் அணிந்திருக்காரு. இங்கும் அங்கும் அது இப்படி இப்படி ஆடுறது பாத்தீங்கன்னாக்கா உயிர் ஊசலாடுதுன்னு சொல்ற மாதிரி அது வந்து அந்த இது வந்து ஆடுற மாதிரி ஆடும் பொழுது வந்து ஊசலாடுவதால் மின்னுகின்ற இடம் அப்படின்னா இப்படி அப்படி ஆடுறதுனால அது பிரகாசமாக ஜொலிக்கின்றது என்று சொல்லப்படுகிறது. பகவான் தன் பக்தர்களின் கொண்டுள்ள ஆழ்ந்த பிரிவின் காரணமாக இந்த உலகத்தில் வந்து இறங்கி வருகிறார் இல்லையா? எதற்காக? யதாஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத அபியுத்தானந்த தர்மஸ்ய சதாத்மானம் சஜாமி அஹம் பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனாஸ்தாய சம்பவாமி யுகே யுகே. சோ பகவான் எதற்காக வருகிறார் என்று 4வது சாப்டர்லயே பகவத்கீதையில பகவான் வந்து சொல்லியிருக்கார் இல்லையா? பக்தர்களை ரட்சிப்பதற்காகவும் தர்மத்தை நிலைப்படுத்துவதற்காகவும். சோ இந்த காரியத்துல செயல்படும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி என்ன ஆகுது? அதாவது அதர்மம் என்பது அழிக்கப்படுகின்றது. இந்த காரணங்களுக்காக பகவான் இறங்கி வரார். அவதாரத்திற்கு 2 காரணங்கள் உண்டு. மத கோட்பாடுகள், அதாவது தர்மம் நிறைவேற்றுவதில் முரண்பாடு, அதாவது சங்கடங்கள் வரும் பொழுது மற்றும் மதமற்ற தன்மைக்கு முக்கியத்துவம் இருக்கும் பொழுது, அதாவது கோட்பாடுகளே அற்ற நிலை சூன்யமாகும் பொழுது, அதையும் வந்து ஏற்படும் பொழுது பகவான் வந்து அவதரிக்கிறார். பகவான் பக்தர்களின் பாதுகாப்பிற்காகவும் பக்தர் அல்லாதவரை அழிக்கவும் இறங்கி வருகிறார். அவர் தோன்றும் பொழுது அவருடைய முக்கிய நோக்கம் அவருடைய பக்தர்களுக்கு ஆறுதல் தருவதாகும் இல்லையா? நம்மள ரொம்ப கேரிங்கா பாக்குறது பகவான் தான். அதாவது தாய் தந்தை வந்து நம்மள எவ்வளவு பொறுப்பா பாத்துக்கிறாங்க இல்லையா? அதை விட இன்னும் மேன்மையா பாத்துக்கிறவர் யாரு? எல்லாம் வல்ல இறைவன். ஏன்னா தாய் தந்தையருடைய ரிலேஷன்ஷிப் வந்து பௌதீக உடல் இல்லையா? அந்த ஒரு நிலையில தான் நமக்கு ஏற்படுகிறது. நம்முடைய ரத்தம் அப்படிங்கிற அந்த நிலையில தான் நாம எல்லாம் பார்த்துக்கிறோம் இல்லையா? ஆனா எல்லாருமே தன்னுடைய பிள்ளைகளாக பாவிப்பவர் எம்பெருமான். அதனால அவங்கள விட இன்னும் அதிகமான நமக்கு வந்து சப்போர்ட் அங்கிருந்து கிடைக்கும், பகவான் கிட்ட இருந்து தான் நமக்கு கிடைக்கிறது. நம்ம எந்த ஒரு சூழ்நிலையிலுமே அவர் தான் நம்மளை ரட்சிக்கிறார் என்பதை நாம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். அவருடைய முக்கிய நோக்கம் அவருடைய பக்தர்களுக்கு ஆறுதல் தருவதாகும். அசுரர்களை அழிப்பதற்கு அவர் தானே வர வேண்டும் என்பது அல்ல. ஏனெனில் அதை அவருடைய ரெப்ரசன்டேட்டிவ் மூலியமா கூட அவர் செய்ய முடியும், அவரே வரணும். ஆனா அவர் வந்தால் அவருடைய பக்தர்கள் வந்து திருப்தி கொள்கிறார்கள் இல்லையா? சந்தோஷம் அடைகிறார்கள். வெளிச்சக்தியுமாகிய மாயை கூட அவர்களை கொல்வதற்கு கருணை காட்ட வரும்பொழுது வழியில் அவர் பக்தர்கள் அல்லாதவர்களை வந்து கொள்கிறார். சோ பகவான் ஒரு குறிப்பிட்ட வகை பக்தரால் விரும்பப்படும் குறிப்பிட்ட வடிவில் வந்து தோன்றுகிறார். சோ நமக்கு எந்த ரூபத்துல வந்து பகவானை சேவிக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த ரூபத்துல வந்து பகவான் நமக்கு தோன்றுகிறார். பகவானின் லட்சக்கணக்கான வடிவங்கள் உண்டு, எண்ணில் அடங்காத வடிவங்கள் உண்டு. ஆனால் அவை எல்லாம் வந்து ஒரு முழுமையாகும், சிங்கல் இல்லையா? அப்சல்யூட் ட்ரூத், முழுமையானவர். சோ பிரம்ம சம்ஹிதையில் குறிப்பிட்டுள்ளது போல அத்வைதம் அது வந்து தப்பா மிஸ்டேக்கா இருக்கு. அத்வைதம் அச்சுதம் அனாதிம் அனந்த ரூபம். அத்வைதம் என்பது அவருடைய ரூபமும் பரமாத்மா நிலையும் ஒன்றே, அது பிரித்து பார்க்க முடியாது. அச்சுதம் என்றால் தவறி விழாதவர். அனாதி என்பது முதன்மை நிலையில் அவர்தான். அவர் யாரும் படைக்கவில்லை, அவர் வந்து அனைத்திலுமே அவர்தான் முதன்மையாக இருந்தார். அதாவது இந்த படைப்பு என்று ஏற்பட்ட காலகட்டத்தில் வந்து முதலில் இருந்தவர் யாருன்னாக்கா பகவான் தான். அவர் பிறகுதான் வந்து இந்த அண்டங்களை எல்லாம் படைத்தார் இல்லையா? சோ அனந்த ரூபம், எல்லையற்ற ரூபத்தை கொண்டவர். பகவானின் எல்லா வேறுபட்ட வடிவங்களுமே ஒன்றுதான் இல்லையா? ஆனால் சில பக்தர்கள் அவரை ராதாகிருஷ்ண வடிவில் வந்து பார்க்க விரும்புகின்றனர். பிறர் அவரை சீதாராமச்சந்திரராக பார்க்க விரும்புகின்றனர் இல்லையா? சோ மற்றவர்கள் அவரை லட்சுமி நாராயணராக பார்க்க விரும்புகின்றனர். சோ மற்றும் பிறர் அவரை 4 கரங்களுடைய நாராயணராக வந்தும் வசுதேவராகவும் பார்க்க விரும்பும். நம்ம எல்லாம் திருப்பதி பெருமாளை 4 கைகளை அந்த ரூபத்துலதான் சேவிக்கிறோம் இல்லையா? சோ நம்முடைய இதுல வந்து மேலும் சீதாராமச்சந்திரன் அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் லெவல் அவ்வாறே சேவிக்கின்றோம். ஒரு குறிப்பிட்ட வகை பக்தரால் தேர்வு செய்யப்படும் குறிப்பிட்ட வடிவில் அவர் வந்து தோன்றுகின்றார். நாம் எந்த வடிவத்தின் மீது மனதை நிலை கொள்கின்றோமோ அதே வடிவத்தில் தான் பகவான் நமக்கு ஆசீர்வதிக்கின்றார் இல்லையா? மேலும் யோகியானவர் பக்தர்களால் ஒப்புக்கொள்ளப்படும் வடிவங்களை தியானம் செய்யும்படி அறிவுறுத்தப்படுகிறார். சோ அவர் எந்த ரூபத்தின் மீது அவருக்கு நிலை கொள்கின்றதோ
அந்த ரூபத்தில் எவ்வாறு குரு மகாராஜ் வந்து நாராயணர் ரூபத்தை தான் பண்ணார் இல்லையா? சோ நாரத மகரிஷனுடைய அறிவுறுத்தலால 3 தினங்களுக்கு ஒரு முறை வந்து முதல் மாதமே வந்து 3 தினங்களுக்கு ஒரு முறைதான் வந்து அவர் வந்து ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டார் இல்லையா? அப்படி அவ்வளவு ஸ்ட்ராங் கன்விக்ஷன் யாரு? துருவ மகாராஜ். அவருக்கு வந்து என்ன மந்திரத்தை உபதேசித்தார் நாராயணர் வந்து நாரத மகரிஷி? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, அதுதான் வந்து உபதேசித்தார். சோ இப்படி அந்த அவ்வளவு ஸ்ட்ராங் கன்விக்ஷனா இருந்து பகவானை வந்து அவர் வந்து தியானம் கொண்டார். மேலும் வந்து தியானம் செய்யும்படி அறிவுறுத்தப்படுகிறார். ஒரு யோகி தியானிப்பதற்காக ஒரு வடிவத்தை கற்பனை செய்ய இயலாது, கண்டிப்பா இயலாது இல்லையா? இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னா நம்ம கற்பனை செய்ய முடியாது. ஆனால் அவருடைய ரூபத்தினுடைய மகிமையை வேத சாஸ்திரங்கள் எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறத வச்சு அவ்வாறே எண்ணிக்கொண்டு நாம வந்து தியானம் செய்ய வேண்டும். ரூபம் வந்து தானாக அமையப்பெற வேண்டும். ரூபத்திற்கு நாம பிரயத்தனிக்க கூடாது. யோகி பகவானின் தூய பக்தர்களால் அனுபவிக்கப்பட்ட பரமபுருஷ பகவானின் வடிவத்தை தியானிக்க வேண்டும். அதனால நாம எப்பவுமே பகவானே திரு ரூபத்தின் மீது தியானம் என்பது கண்டிப்பாக வைக்க வேண்டும். மேலும் உண்மையில் அதாவது பரமபுருஷ வடிவத்தை தியானிக்க யோகி என்றால் பக்தர் என்று பொருள். தூய பக்தர்களாக உண்மையில் இல்லாத யோகிகள் பக்தர்களின் அடிச்சுவடிகளை பின்பற்ற வேண்டும். அதாவது நாம இன்னும் பியோர் டிவோட்டி அடையலைன்னா நாம ஒரு பியோர் டிவோட்டியை வந்து கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும் இல்லையா? யோகி இவ்வாறு ஒப்புக்கொள்ளப்பட்ட வடிவத்தை வந்து தியானிக்க வேண்டும். அவர் பகவானின் வடிவத்தை உருவாக்க இயலாது என்று சிறப்பாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதுதான் உங்களுக்கு நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு வரேன். நாம வந்து கற்பனையால அவருடைய ரூபத்தை வந்து சிருஷ்டிக்க முடியவே முடியாது. பகவானாக நினைத்தால் நாம நினைக்கலாம். அவருடைய திருப்பாதங்களை வந்து நாம ஏதோ ஒரு பிக்சர்ல பார்த்திருப்போம், அந்த ரூபத்தை கொண்டு நம்ம அவரை வந்து தியானம் செய்யலாம்னு நம்ம நினைக்கலாம். ஆனா உண்மையிலே அது வந்து உண்மையான அவருடைய ரூபம் இல்லை இல்லையா? அவருடைய நிறமே வந்து ஆழி செடியினுடைய புஷ்பம் எவ்வாறு பிரகாசமா இருக்கோ அதுதான் அவருடைய நிறம். ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அப்படி பகவானின் வடிவத்தை நாம வந்து உருவாக்கவே முடியாது. தானாகவே அவராக வந்து நமக்கு தரிசனம் கொடுத்தாலன்றி நாம அவருடைய வடிவத்தை கற்பனையால யூகிக்க கூடாது. அதனால்தான் சிந்தனை வேறு, தத்ரூபமாக ரூபத்தை வந்து சிருஷ்டிப்பது வேறு. நாம ரூபத்தை சிருஷ்டிக்க கூடாது, வெறுமனே சிந்தனை மட்டும்தான் வைக்கணும். ஹரே கிருஷ்ணா. வஞ்சகல்பதாரூபியஷ கிருபா சிந்தோபியேவ ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கண்டம்ப்ளேட்னா என்ன மாதாஜி? கண்டம்ப்ளேட்னா